ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து எல்ஜியில் டாப் லோடு வாஷிங் மிஷின். இது இன்வெர்ட்டர் மாடலு, கொஞ்சம் லேட்டஸ்ட் மாடல்னு சொல்லலாம். அதாவது ஒரு 1 இயர் அந்த ரேஞ்சு தான் இருக்கும். இது ப்ராப்ளம் என்னென்னா, நமக்கு வந்து வாட்ரு வந்து வெளியில் போகலை. ஸ்பின் வைக்கிறாங்க, நமக்கு வந்து ட்ரெயின் மோட்டரும் ஆன் ஆகுது, ஆனால் வாட்ரு வந்து வெளியில் போகலை. என்ன ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இது 100% வந்து என்ன ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னா, அந்த ட்ரம்மில் சுற்றி இருக்கிற அந்த உப்பு வந்து, அதாவது வாட்டரில் வந்து ஓவராக உப்புத்தன்மை அதிகமாக இருந்தது அப்படின்னா, அது வந்து நமக்கு வந்து அந்த சைடு ட்ரம்லலாம் உப்பு மாதிரி சேர்ந்துடும். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அந்த உள்ள அந்த லப்பருக்கு முன்னாடி வந்து அந்த பெண்டில் வந்து, அதாவது கட்டிங் பீஸ் மாதிரி, அதாவது பெண்டாக வரும் இடத்துல வளைவு மாதிரி இருக்கும், அந்த இடத்துல வந்து மாட்டிக்கிச்சு அப்படின்னா அது வந்து அப்படியே நின்றுக்கும். அதனால் வந்து நமக்கு வாட்ரு வந்து வெளியில் போகாது. அந்த லப்பர் வந்து நமக்கு வெளியில் வந்தால் கூட கேப் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ட்ரெயின் லப்பர் அந்த ஸ்ப்ரிங் செட்டு வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் அங்கே தான் அப்படின்னா ஒரு ஏதாவது ஸ்க்ரூ ட்ரைவரோ ஏதோ ஒன்று வச்சு நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம உள்ளே விடுறப்போ அந்த அடைப்பு வந்து உடஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு வந்து தண்ணி வெளியில் வந்துடும். அது கூட வந்து எல்லாம் வந்து வெளில வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு, ஒரு வேளை லப்பரில் கூட அதிகமாக எதாவது டஸ்ட் இருந்தால் கூட, அதாவது இந்த பாசி இல்லைனா அழுக்கு அதெல்லாம் நிறையா சேர்ந்து உப்பு சேர்ந்துருந்தது அப்படின்னா அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரே வாட்டி நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். லப்பரையே தனியாக எடுத்தாச்சு, இருந்தாலும் நமக்கு வந்து வாட்ரு வெளியில் போகலை. ஸோ நல்லா கரெக்டாக வந்து ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணியிருக்குது அப்படியே அடைச்சிட்டு. கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்து குத்தணும் ஸ்க்ரூ ட்ரைவரில். ஓவராக ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பின்னாடி அந்த பிளாஸ்டிக்கில் ஹோல் விழுந்துடும். அப்புறம் வாட்ரு வெளியில் வர ஆரம்பிக்குதுன்னா, இந்த வாட்ரு வெளியில் வர்றப்போ நமக்கு அந்த இதெல்லாம் வந்து க்ளீன் ஆகி வெளில வந்துடும். இருந்தாலும் வந்து ஒரு 2 வாட்டி தண்ணி விட்டு நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு, உள்ளே எதனா எக்ஸ்ட்ரா சைடு இருந்தால் கூட சுரண்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நீட்டாக வந்து ஃபிட் பண்ணணும் திருப்பி. அப்போ தான் வந்து திருப்பியும் வந்து அடைச்சிக்காது. ஒரு வாட்டி வாட்ரு விட்றோம், இன்னொரு வாட்டி கூட நம்ம வாட்ரு விட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த ட்ரம்முக்குள்ளே இருக்கிற அந்த உப்பு மாதிரி இருந்திருக்கு பாருங்கள், உப்பு அந்த சர்ஃப் பவுட்ரு, அந்த பவுட்ரு யூஸ் பண்ணியிருக்காங்க. லிக்விடாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். திருப்பி வந்து அந்த ட்ரெயின் செட் வந்து நீட்டாக கரெக்டாக ஃபிட் பண்ணணும். ஒரு வேளை இதை நம்ம மாற்றி ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன, வாட்ரு வந்து, அதாவது வாஷ் ப்ரோக்ராம் ஆன் ஆனோடனே அந்த ட்ரெயின் மோட்ரு வந்து ஒரு 1/2 இல்லைனா 1/4 இன்ச் அந்த ரேஞ்சுக்கு வந்து வெளியில் இழுத்துக்கும். அப்படி இழுத்தா தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது வந்து கரெக்டான செட்டாக நிற்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து கேப் வந்துடும். மாற்றி ஃபிட் பண்ணிட்டா வாட்ரு வந்து நம்ம மேலே ட்ரம்மில் உழுற வாட்ரு அப்படியே வெளியில் போய்டும். அதை வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணோம் அப்படின்னா வாட்ரு வந்து ட்ரம்மில் நிற்கிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் நோட் பண்ணிக்கணும். அது எப்படின்றது, எந்த பொசிஷன்றது இப்போ நம்ம காட்டியிருக்கோம் பாருங்கள். இந்த பொசிஷனில் இருந்தால் தான் நமக்கு வந்து வாட்ரு ட்ரம்மில் நிற்கும். நம்ம திருப்பி ஒரு வாட்டி வந்து வாட்ரு மேலே ஊற்றி நம்ம வந்து மேனுவலாக வந்து, அதாவது இப்போ நம்ம எல்லாம் ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணி திருப்பி ஃபிட் பண்ணியிருக்கிறோம். ஒரு வேளை இப்போ ட்ரெயின் மோட்ரு ஆன் ஆச்சு அப்படின்னா நமக்கு வாட்ரு வெளியில் போகுமா இல்லையா அப்படின்னு ஒரு வாட்டி நம்ம வந்து மேனுவலாக கூட செக் பண்ணிவிட்டு, அந்த ட்ரெயின் மோட்ரு வந்து நம்ம அந்த செட்டு நம்ம பேக் சைடு இழுக்கிறப்போ வாட்ரு வந்து வெளியில் போகும். இன்னும் நிறையா உள்ளே இருக்குது, எல்லாம் அந்த பைப்பில் வந்து நின்றுருக்கு. நீட்டாக வெளியில் போயிடுச்சுன்னா தான் திருப்பி வந்து நமக்கு பிளாக் ஆகாது. ஒரு நல்ல ஃபோர்ஸாக வந்து வாட்ரு அப்படியே வெளியில் போகுது. ஸோ ஒர்க்கு வந்து கிளியரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஒரு வேளை புதுசாக வந்து நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.